எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். ஈஸியாக செய்யக்கூடியது, எல்லாராலையும் ஈஸியாக செய்யலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு மசாலா போண்டா, அதாவது உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளவு ஈஸியானது கூட செய்கிறதுக்கு. இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து நான் ஒரு 10லேருந்து ஒரு 12 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பும் போட்டு இதை நல்லா வேக வச்சு இதை நாங்கள் உரித்து தோலை உரித்து மசிச்சு வச்சிடணும். அவ்வளவு ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் வந்து இப்போ சதவீத தம்பிக்கும் செய்ய போகிறேன். அதாவது உரைப்பு இல்லாதவைக்கு மிளகாய் போடாமல் செய்ய போகிறேன். அது சின்ன பிள்ளைகளும் சாப்பிடலாம், நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இதில் வந்து எங்களுக்குரிய காரமான போண்டாவும் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் பச்சை மிளகாயும் வெட்டி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் உருளைக்கிழங்கு அவியலை குத்தி பார்க்கலாம். அவியலை இன்னும் கொஞ்சம் அவியணும், இன்னும் கொஞ்சத்துக்கு அவியணும். அவிய விட்டுறலாம். என்ன தம்பி பிஸ்கட் சாப்பிட்றீங்களா? சரியா? இப்போ நோ போண்டா அம்மா போண்டா செய்து தருவேன், பேசாமல் இருக்கணும். பிஸ்கட் போண்டாண்டா என்னதா? என்ன நீ அந்த சாப்பிடலையே போண்டா? பொட்டாத்தோல் செய்கிறது, பம்சத்தேர் உருளைக்கிழங்குல செய்கிறது அந்த சாப்பிட்டீங்க காணாதண்டு. அது செய்தலாமா? வெயிட் ஓகே, வெயிட் பண்ணோடு வெயிட் பண்ணம்மா. செய்து முடிச்சோன்னு இல்லாமா. இப்போ இந்த பவுலுக்கு வந்து நான் போண்டா மாவு வந்து போண்டா போட்டு எடுக்கிறதுக்குரிய மாவு வந்து மிக்ஸு செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான வந்து கடலை மாவு வந்து இதே இதில் வந்து 3 கரண்டி எடுத்துக்கிறேன். அடுத்தது வெள்ளை அரிசி மாவு வந்து நான் இது 3 கரண்டி எடுத்தபடியே அது 1.5 கரண்டி எடுக்கிறேன். இதே ஒரே அளவில் எடுத்த அளவிலேயே வந்து இது நான் 1.5 கரண்டி அப்படி எடுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து 1 கரண்டி மைதா மாவு எடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் வந்து நான் 1 கரண்டி எடுக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சின்ன சீரகம் இப்பெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு பிறகு தண்ணி விட்டு இந்த கட்டி இல்லாமல் ஒரு பேஸ்ட்டு பதத்தில் வேணும். அதாவது பஜ்ஜி மாவு செய்கிற மாதிரி பேஸ்ட்டுக்கு கொண்டு கூட இது கொஞ்சம் கட்டித்தன்மையாக இருக்கணும். அப்போ தான் போண்டா போட்டு எடுக்கும்போது நல்லா இருக்கும். இப்போ இதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். இதுக்கு நான் மறந்துட்டேன், பேக்கிங் சோடா கொஞ்சம் போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மா ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் போண்டா உருண்டையை பிடிச்சிட்டு இனிமேல் எண்ணெயில் போட்டு எடுக்கிறதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் எடுத்து சூடாக்கியாச்சு. இப்போ நான் வந்து சதுவிதவுக்கு தான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறேன். தம்பிக்கும் எந்த உரைப்பு இல்லாதது அவைக்கு வந்து இது ஒலிவ் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஒலிவ் ஆயில் வந்து நல்லது உடம்புக்கும். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு விட்டுறலாம் எண்ணெய். எண்ணெய் சூடாயினோன்னு ஒரு 1/2 டீஸ்பூன் அப்படி கடுகு போட்டுடலாம். கடுகு படித்தோடனே இவைக்கு மட்டும் வெங்காயம் மட்டும்தான் போட போகிறேன். வேறு எதுவுமே போடலை. எல்லாம் சின்ன பிள்ளைகள் இருந்தபடி அவைக்கு உரைப்பு எதுவுமே நான் போடலை. இது தேவையான கொஞ்சமாக உப்பு, கணக்கே இல்லை, கொஞ்சமாக உப்பு போட்டு இது நல்லா வதங்கி வந்தோடனே அப்புறமா மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை போட்டு
அப்படியே மிக்ஸ் பண்ணி விட வேண்டியா. இதுக்கு வந்து நான் கருவேப்பிலை போடலை, என் தம்பி சாப்பிடவே மாட்டேன், அதை எடுத்துகிட்டு இருப்பேன், அதனால் நான் போடவே இல்லை கருவேப்பிலை. நீங்கள் சின்ன பிள்ளைகள் இருக்கிற நீங்கள் சாப்பிட்ற பிள்ளைகளாக இருந்தால் கருவேப்பிலை போடலாம். இப்போ வெங்காயம் வதங்கினோடனே இந்த மசிச்சு வச்சுருக்கேன் உருளைக்கிழங்க வைக்கி இது மட்டும்தான் போட போகிறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து இதில் உப்பு போட்டு தான் வச்சபடியே இதுக்கு இனிமேல் உப்பு போட தேவையில்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாங்கன்னா போண்டாக்கு இருக்கிற உள்ளுடன் வந்து ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இனிமேல் இதை எடுத்து இன்னொரு பவுலில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இனிமேல் எங்களுக்கு செய்யலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு எங்கே செய்யலைன்னு சொன்னால் இதே இதில் செய்யும்போது நான் பச்சை மிளகா போடுறபடியாக நான் ஃபஸ்ட்டு வைக்க எதுக்கும் செஞ்சுட்டு அப்புறமா எங்களுக்கு செய்யலாம்னு பார்த்தேன். இப்போ ஓகே ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இது ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எங்களுக்கு செய்யலாம். ஓகே அதே பாத்திரத்துலேயே நான் வந்து செய்கிறேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நார்மல் எண்ணெயில் சமையல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் கடுகு போட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு 1 டீஸ்பூன் வந்து கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடிச்சு வந்தோடனே நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் ஒரு 6 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்தே போட்டுடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டுட்டு நல்லா இன்னும் மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து அரைப்பதத்துக்கு வந்து வைகினோடனே இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு நான் தனித்தூள் தான் போடுறோம். மிளகாய்த்தூள் தனித்தூள். குழம்புத்தூள் மிளகாய்த்தூள் போட்டால் அது கொஞ்சம் மணமாக இருக்குது, அதனால் நான் தனித்தூள் தான் போடுறேன். நான் 2 கரண்டி போடுறேன் பாருங்க. உங்களை காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போடலாம், கூட்டலாம் குறைக்கலாம். இதையும் போட்டுட்டு நல்லா இனிமேல் மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா கொஞ்சம் வதங்கணும் இன்னும். இப்போ வந்து இந்த தூள் பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. போன அப்புறமா இந்த மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க போட்டு இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதால் போண்டா ஸ்டஃபிங் வந்து ரெடி. அதோட சரியான ஈஸியான வேலையும் இது. ஈஸியாக செய்திடலாம். இப்படியான டைம் பார்க்கலுக்கு போகிற டைம் அப்படி பர்த்டே டைம் கூட இதில் செய்யலாம். அவ்வளோ ஈஸியானது. இதை நல்லா மசிச்சு விட்டுடோன்னு ரெடி ஆகிடுவோம். உங்களுக்கு இந்த உப்பு பத்தையிலேன்னு தோணுனா கொஞ்சம் உப்பு இந்த கிளறும் போதே உப்பை போட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஏன்னா சில பேர் உப்பு கூட சாப்பிடுவீங்கன்னா அதனால் சொல்கிறேன். காணாட்டி நீங்கள் கூட போட்டுக்கலாம் இப்போ இந்த டைம்லேயே. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் இது கொஞ்சம் ஆற விடணும். ஒரு 30 மினிட்ஸ் இருந்தாலும் ஆற விட்ட அப்புறம் தான் இதை பவுலாக பிடிச்சி குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி போண்டா போடுறதுக்கு வேண்டலாம். இப்போ இது எங்களோட போண்டா உரைப்பு போட்டது. இது வந்து உரைப்பு இல்லாதது சதவீதவுக்கும் தம்பிக்கும். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டு இருக்கு. இதுக்குள்ள நம்ம ஃபஸ்ட்டு வந்து சதவீதோட அதை போட்டுடலாம் போண்டாவை வந்து. அதுக்கப்புறமா இங்கிட்ட போட்டு எடுக்கலாம். எந்த உரைப்பு வேறுமெண்டு உரைக்கும் முதல்லுங்கடியே போட்டு எடுத்தா. இப்போ இந்த உருண்டையில் வந்து இந்த மாவில் துவச்சிட்டு ஒவ்வொண்டா ஒன்றா போட்டு எடுத்துடலாம்.
இப்போ எண்ணெய் கொதிச்சுட்டு இந்த மாவில் வந்து இந்த உருண்டையை போட்டுட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்றா போட்டு எடுக்கலாம். எடுத்தால் சூப்பரான போண்டா ரெடி ஆகிடும். இந்த சின்ன பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிடுவினோம். எனக்கு போன கிழமை வந்து நான் செய்திருந்தேன், அதில் பத்தாமல் வந்துருச்சு. அதனால தான் இப்போ திருப்ப இன்றைக்கு போகிற பாக்குக்கு இதை எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது சதவீத வாக்களோட போண்டா. இது அடுத்தது எங்களோட போண்டா போட்டுடுதலாம், உரைப்பு போண்டா. அதுவும் இதே மாதிரி சேம் இப்படி மாவை போட்டுட்டு இப்போ போண்டா ரெடி ஆயிடுச்சு. அப்படி எடுத்துடலாம்.